Hi guys, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஃபஸ்ட் டைம் ஸ்னோ இன் டாலஸ். ஸோ இது ஆக்சுவலி பிப்ரவரியில் வந்துச்சு. பிப்ரவரியிலேயே நான் ஷூட் பண்ணிட்டேன். இப்போ தான் எடிட் பண்ணுறதுக்கு டைம் கிடச்சிச்சு. ஏன்னா நான் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கனால எப்போதும் பிஸியாகவே இருக்குது. ஸோ இந்த வீடியோ எடுத்த டைம் பார்த்திங்கன்னா 6 o'clock. ஸோ 6 o'clockலேருந்து நைட்டு ஒரு 12 o'clock வரைக்கும் ஷூட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ எல்லாம் சின்ன சின்ன மொபைலில் எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவாக காமிச்சிருக்கேன். இதில் இந்த டைம் பார்த்திங்கன்னா 11 o'clock மார்னிங்கு. ஸோ ஐஸ் எல்லாம் மெல்ட் ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆக்சுவலி இது வந்து என் அப்பார்ட்மெண்ட் கீழே வந்து கிட்ஸ் எல்லாம் விளையாடுற ஏரியா, சின்ன ப்ளே கிரவுண்டு. ஸ்னோவுக்கு முன்னாடி இது வந்து ஷூட் பண்ணது. ஸ்னோவுக்கு அப்புறம் இந்த கிரவுண்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 2 மணி ஆகுது. எனக்கு ரொம்ப பசிக்குது. ஸோ ரூமில் இருந்தும் ஸ்னோ டைமில் ரொம்ப போர் அடிக்குது. அதனால் வந்து வெளில போகலான்னு பார்க்குறேன். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து காரை க்ளீன் பண்ணணும். ஸோ காரை க்ளீன் பண்ணிட்டு எடுத்து போயிட்டுருக்கேன். பார்த்திங்கன்னா நான் ஒரு குத்துமதிப்பாக தான் வண்டி ஓட்டிகிட்ருக்கேன். ஆக்சுவலி ரோட்டில் லைன்ஸ் எல்லாம் இருக்கும். ஒரு 25 ஸ்பீடில் தான் போயிட்டுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். பக்கத்தில் ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் வந்து ஓப்பனில் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ அங்கே போயிட்டுருக்கோம். மோஸ்ட்லி டாலஸில் வந்து ஸ்னோ வந்தனால நிறைய இடத்துல வந்து எலக்ட்ரிக் இல்லை. எல்லா கடைகளும் இப்போ க்ளோஸில் தான் இருக்குது. ஸோ பக்கத்தில் ஒரே ஒரு கடை தான், சுதேசி இந்தியன் ரெஸ்டாரண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. ஸோ அங்கே தான் போயிட்டுருக்கோம். சிக்னல் கூட ரெட்டில் வந்து பிளிங்க் ஆகிட்டுருக்கு. ஸோ ரெட்டில் வந்து பிளிங்க் ஆகுனா நின்று பார்த்துட்டு போகணுன்னு அர்த்தம். ஸோ நம்ம சாப்பிட்றதுக்கு வந்தாச்சு. இங்கேருந்து ரைட் எடுக்கணும். ஸோ நான் கார் ஓட்டிகிட்டே ட்ரைவ் பண்ணிக்கிட்டே இருக்க வீடியோ எடுக்கிறனால அவ்வளோக்கும் சரியாக வரல. ஸோ இதுதான் சுதேசி இந்தியன் ரெஸ்டாரண்ட்டு. பார்த்திங்கன்னா வந்து ஃபுல் க்ரௌடு. காரை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், ஃபுல்லு க்ரௌடு. ஃபுட்டு ஆல்ரெடி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணனால ஜஸ்ட்டு பிக்கப் பண்ணிவிட்டு போயிட்டுருக்கோம்.